ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹோம் குக்கிங் சேனல். நாம் லாக்டவுன்ன்றதுனால வெளியே போக முடியல இல்லைங்களா, அதனால என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு நாங்கள் இப்போ போக போகிறோம். அங்கே காடு சுற்றி பார்த்துட்டு அவங்க வீட்டில் கார்டன் இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோமா? போட்டிருக்காங்க. வாவ், சூப்பரா இருக்கு. நல்லா மழை வந்ததுனால இவ்வளவு பசுமையா இருக்கு. சரிங்களா, மழை வந்திருந்தோம். ஆனா பயங்கரமா வெயில் இருந்துச்சு. இன்னைக்கு நல்ல குளுமையா இருக்கு, சில்னஸா இருக்குது. அந்த காத்து நல்லா இருக்குது. நாம அவுட்டிங் போய் வந்தாக்க இவ்வளவு நல்லா இருக்காது. எங்க வீட்டு பக்கத்துல இருக்க எனக்கு ஃப்ரெண்ட் வீட்டு பக்கத்துல இருக்க காடு கிட்ட ரைட்டுங்களா. பாருங்க, காட்டில் நல்லா என்ஜாய் பண்ணோம் இல்லைங்களா நேயர்களே. வாங்க, நான் இப்போ என்னென்ன பறிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், பிரண்டை மழை வந்துச்சு இல்லைங்களா, அதனால் நல்ல துளுத்து கிடக்குது. இதை தான் நாம் சட்னியாக செஞ்சு குழந்தைங்களுக்கு தரணும், பெரியவங்களுக்கு தரணும். எபோவ் 70 அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் தந்தோம்னா கால் வலி இந்த மாதிரி எலும்பு இது ஸ்ட்ராங் ஆகும். சரிங்களா, இதை நான் சட்னி உங்களுக்கு வீடியோவோ போட்டிருக்கேன். அது நீங்கள் என்னோட கிளிப்பை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா, வாங்க. பசியை நல்லா தூண்டும். சரிங்களா, எவ்வளோ எலசா இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஓகேவா, இது ஆவாரம் பூ தலை செடி பூ. வாங்க, நெக்ஸ்ட் ஆவாரம் பூ செடி. நிறைய செடிங்க இருந்துச்சு, ஆனால் பூ கம்மியாக தான் கிடச்சிச்சு நேயர்களே. இது டீ போட்டு குடிக்கலாம். அப்புறமா ஃபேஷியலுக்கு இது நிறைய பயன்படுதுங்களாம். சரிங்களா, நிழல்லே காய வச்சு அரைச்சி எடுத்து ஒரு 5 மினிட்ஸ் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு விட்டுட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து மிதமான அந்த தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் முகம் பளபளப்பாக இருக்கும். சரிங்களா, நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன், ஆனால் எனக்கு கரெக்டாக தெரியல. இது துறிஞ்சி தலை நேயர்களே. ஓகேங்களா, இது அரப்பு. இது தலைக்கு போடலாம். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இது எப்படி நனல்லே துறிஞ்சி தலைன்னு சொல்லுவோம் நாங்கெல்லாம். ஆனா இது உங்களுக்கு அரப்பு தலைன்னு சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். இந்த அரப்பு தலையை அடுத்த வீடியோவில் நான் எப்படி தலைக்கு சீக்கா கூட சேர்த்து போடுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். சரிங்களா, இதை பறிச்சிட்டு வந்தோம். நெல்லே காய வச்சு தலைக்கு சீக்கா கூட அரைச்சி போட்டால் முடி நல்லா வளரும். அந்த நரமுடியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வராது. ஓகே, காட்டில் நிறைய போடு காட்டில் நிறைய இருந்துச்சு, பறிச்சுட்டு வந்தேன். இதை நெல்லே காய வச்சு டீ போடும்போது குழந்தைங்களுக்கு தரலாம் அப்படின்னு பிச்சுட்டு வந்தேன். சரிங்களா, ஓகே. கையிலையும் பிச்சுட்டு வந்தேன். இது ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கும் பொரியல் செய்யறதுக்கும். சரிங்களா, செடி வச்சிருக்காங்க. இப்பதான் பூ விட்டுருக்கு. இது காட்டு சுண்டக்கான்னு சொல்லுவாங்க. பூ விட்டுருக்கு. நான் காய் வந்த உடனே உங்களுக்கு பறிச்சு எப்படி அது புளிக்குழம்பு செய்யறதுன்னு காமிக்கிறேன். ஓகேவா, வாவ், நித்திய கல்யாணி செடியே எத்தனை விதமா இருக்கு பாருங்க. ரெட்டிஷா இருக்கு, வெள்ளையா இருக்கு. இது வாடாமல்லி செடி. ஓகேங்களா, சூப்பர். வச்சிருக்காங்க. இதுல அந்த மாதிரி பச்சை கலர்ல வராது, வெள்ளையா இருக்கும் இல்லைங்களா, இது நல்லா இருக்கும். ஓகேங்களா, இங்க ஒரு செம்பருத்தி செடி வச்சிருக்காங்க. இப்பதான் மொட்டு விட்டுருக்கு.
நல்ல பூ, நல்ல செடி வந்து நல்லா வச்சுருக்காங்க. மழை வந்ததுனால நல்லா இருக்குது. வாழை மரம். இது வந்து பட்டு ரோஜான்னு ஒரு செடி. அந்த காலத்தில் இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் இது தெரியும். சரிங்களா? இப்போ தான் வச்சுருக்காங்க போல். மல்லி செடி. இது வந்து இந்த சாமந்தி செடி இருக்குங்களா? வாங்க இப்போ அவங்களோட கார்டனை நம்ம சுத்தி பார்ப்போம். இந்த வீடு வந்து அந்த நிலத்துல வேலை செய்யற ஆளுங்களுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல வாங்க உள்ள போலாம். ஓ, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வீடியோ பண்ணுங்க. இது வந்து நாட்டு முல்லை செடி, ரைட்டுங்களா? இது வந்து பால் முல்லைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஈவினிங் டைம்ல மட்டும்தான் வைக்க முடியும். பச்சை முல்லை இருக்குங்களா, அதோட ஒரு ரகம். வாவ், சூப்பர். வாழைச்செடி ஃபோக்கஸ் பண்ணுங்கப்பா. வாழைச்செடி நல்லா இருக்கு. பாருங்க, நாட்டு நெல்லி செடி இப்போதான் வந்து பூ விட்டுருக்கு. குட்டி குட்டியாக வந்து பிஞ்சு வந்திருக்கு. அங்கே இருக்கு பிஞ்சு, ஃபோக்கஸ் பண்ண. அங்கே காய் இருக்கு. சூப்பர். எல்லா செடியும் வச்சுருக்காங்க. வாவ், இது வந்து ரோஜா செடி நல்ல துளுத்து வந்திருக்கு. குட்டி குட்டியாக பூ இருக்கு. அதான் கட் பண்ணு குட்டி. நாட்டு மாதுளை நல்லா காய்ச்சிருக்கு. ஃபுல்லாக காய்ச்சிருக்கு. ரசனையாக இருக்கு. மழை வந்ததுனால நல்லா காய்ச்சிருக்கு பாருங்க.